இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். கிம்பிள் வாங்கியிருக்கோம். பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா DJI OM5. ஸோ இது ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ கட்டாக பண்டலாக கொடுத்துருப்பாங்கல்ல, அது இருக்குது. இதான் கிம்பிளா? இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் கிம்பிள் பார்க்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைபாடு குட்டியாக அழகாக இருக்குது. குரூ கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே அப்படி மாட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஒரு பவர் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரொட்டேட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நான் இதை யூஸ் பண்ணதில்லை. ஸோ அதனால் ஒரு ஜஸ்ட் அன்பாக்சிங் வீடியோ தான். ஸோ இதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஸோ எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, என்னென்னலாம் இது வந்து அட்வான்டேஜ் இருக்குங்கிறதுக்கு நான் ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். ஓகே, சூப்பர். இது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால ஒட்டினா ஆமாம் ஒட்டிச்சு. எவ்வளோ டைட்டாக இருக்குது. சென்டர் ஆஃப் இது ஒட்டுறது. என்னடா இது ஒட்ட முடியல. கரெக்டாக ஒட்டிட்டு ஓகே நவுத்திக்கலாம். சூப்பர். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரெகுலராக உங்களுக்கு இதோட அப்டேட்ஸ் என்ன, யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூடிய வரையில் உங்களுக்கு வந்து ஒரு லாங் வீடியோவாக போடுறேன்.